ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு சைடிஷ் கொத்தமல்லி சட்னி எப்படி பிள்ளைன்னு பார்க்கலாங்களா. ஒரு கடாயில் தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம் 5-6 சின்ன வெங்காயம், 1 இன்ச்சு இஞ்சி, 5 வெள்ளை பூண்டு இதை போட்டுட்டு நல்லா 2 வதக்கிக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 2 பச்சை மிளகா, 1 வரமிளகா எடுத்துக்கிறேன். காரம் உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட காரம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சொல புளி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா 2 வதக்கிக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் பணியாரத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி தழை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பார்த்திங்கன்னா தேங்காய் நான் ஒரு பீஸ் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு துண்டு அளவுக்கு தேங்காய் மட்டும் போட்டிருக்குறேங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தக்காளி சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு இலையும் அந்த காம்பு பகுதியை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலையை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா அந்த க்ரீன் கலர் கிடைக்காது. சும்மா 2 வதக்கினாவே அந்த நல்லாயிருக்கும். அந்த ஃப்ராக்ரன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஹோட்டல் கடையெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. சும்மா பேருக்கு தான் 2 வதக்கினாலே போதுங்க. நல்லா சுருண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா 2 வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லா உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. உளுந்து பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டிருக்கறனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாங்க. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்தோம்னா சூப்பரான சட்னி ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.